ஏன் நம்ம ஒருத்தர் யான் பண்ணுறதை பார்த்தா நம்மளும் யான் பண்ணுறோம்? இந்த வீடியோவை யான் பண்ணாமல் பார்த்துருங்க பார்ப்போம். கொட்டாய் விடுறதை பற்றி வாசித்தாலோ யோசித்தாலோ கூட நம்ம கொட்டாய் விடுவோன்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான். நான் இதை பற்றி கண்டென்ட் எழுதுகிறப்போ ஒரு 10 தடவையாவது கொட்டாய் விட்டுருப்பேன். நமக்கு மட்டும் இல்லை, நாய்களுக்கு, சிம்பான்சிஸ்க்கு கூட ஒருத்தர் கொட்டாய் விடுறதை பார்த்தா அதுவும் கொட்டாய் விடுன்னு சொல்கிறாங்க. யான் பண்ணுறதுனால நம்ம பிரெயினோட டெம்பரேச்சர் கூல் ஆகும். அதனால தான் நம்ம தூக்கம் வரும்போது மட்டும் யான் பண்ண மாட்டோம். போர் அடிக்கும் போது, டயர்டாக இருக்கும்போது, ஸ்ட்ரெஸ் ஆனாலோ எக்ஸைட் ஆனாலோ கூட நமக்கு கொட்டாய் வருமா. நம்ம ஒருத்தர் யான் பண்ணுறதை பார்க்கும்போது நம்ம பிரெயினில் இருக்கிற மிரர் நியூரான்ஸ் ஆக்டிவேட் ஆகி அன்கான்சியஸாக நாமளும் அதையே பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி நமக்கு தெரியாதவங்க யான் பண்ணுறதை பார்த்து நம்ம திருப்பி யான் பண்ணுறதை விட நமக்கு தெரிஞ்சவங்க, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் யான் பண்ணுறாங்க, அதை நம்ம பார்த்துட்டோம்னா ஈஸியாகவே நம்ம திருப்பியும் கொட்டாவி விட்டுருவோம் அப்படின்றாங்க. இது வந்து நமக்குள்ளே இருக்கிற அந்த சோஷியல் பாண்டிங், எம்பத்தியை குறிக்கிறதா சொல்லப்படுது. நீங்கள் இன்னும் கொட்டாவி விடலையா? எத்தனை தடவை கொட்டாவி விட்டீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.